ஓசையில் பிறந்தது மொழி, மொழியில் மலர்ந்தது இலக்கணம், இலக்கணத்தில் துடித்தது ஒரு சொல். எழுத்து விழித்தது, சொல் பிறந்தது, சிந்தனை மலர்ந்தது, மனிதம் உதித்தது. தமிழ் என்பது வெறும் மொழி அல்ல, தாயின் முதல் தாலாட்டு. தமிழ் என்பது வெறும் எழுத்து அல்ல, மனிதத்தின் முதல் பாடம். அகரம் திறந்த வாசலில் உலகம் முழுதும் வந்தது. அறம் நிறைந்த சொல்லில் மனிதம் மீண்டும் பிறந்தது. ஒவ்வொரு எழுத்தும் மொழி, ஒவ்வொரு சொல்லும் உயிர், ஒவ்வொரு பண்பும் விதை, ஒவ்வொரு சொல்லும் வரலாறு. பண்பு இல்லா கல்வி, பயனற்ற பயணம், அன்பு இல்லா அறிவு, ஒளியற்ற சூரியன், குறிச்சொல் குறிச்சொல், உயிரின் உள்ளே எரியும் ஒளிச்சுடர். குறிச்சொல் குறிச்சொல், உலகின் உள்ளம் இணைக்கும் பாலம். பெயருக்கு நீ உயிர், மொழிக்கு நீ மெருகு, மனிதனுக்கு நீ பண்பு, வாழ்க்கைக்கு நீ பொருள். கேளுங்க, நான் சொல்ல வந்தது சொல் மட்டும் இல்ல, சொல்லுக்குள் ஒளிந்திருக்கும் உயிரின் எல்லை. பெயர் சொல் உடல் என்றால் உரி சொல்தான் ஆன்மா, வினையோடினாலும் திசை காட்டும் தீபம் அதுதான். நல்லவன் ஒரே சொல், 100 நூல்களை விட பெரிய பாடம். கருணையுள்ளவன் ஒரே சொல், கோடி கோயில்களை விட பெரிய யாகம். மலர் மலர்ந்தால் கண் மகிழும், மனம் மலர்ந்தால் உலகமே மகிழும். மழை துளி சிறிது ஆனால் ஆறாகிறது, நற்சொல் சிறிது ஆனால் நெஞ்சாகிறது. விதை சிறிது ஆனால் ஆலமரமாகிறது, நற்குணம் சிறிது ஆனால் தலைமுறையாகிறது. கடல் அலை கரையை முத்தமிடும், காட்டின் பாடல் இலையை வருடும், அன்பின் வார்த்தை இதயத்தை நிரப்பும். நதி ஓடுது அதனால் அது உயிர், மரம் நிழல் தருது அதனால் அது பெருமை. சூரியன் ஒளித்தமா உலகம் விழிக்குது, மனிதன் நம்பு தரான் அதனால்